ஹாய் காய்ஸ், நம்ம சேனல் சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யார் முனை புண்படுத்து நோக்கம் இல்லை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்றும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை ப்ராங்க் பண்ண வீடியோ தான். ஒரு ரூம் மேட்ச்சில் பாம்பு போட்டு. சரி, ஓகே, பேட் பேட்ஸில் கொஞ்சம் பார்த்து பாட்டு நீ தானே பாட்டு யாரடானு வாயில பாட்டுண்ணா அப்ப நான் என்ன சொன்னடா கிழிச்சு விட்டுருவேன் பேசுனா போடா அல்ட்ரா பாட்டுங்களா நாங்க என்ன கிரியேட் பண்ணோம், நீங்க ஆம்ல என்ன கிரியேட் பண்றா சுத்தி வந்து அடிக்கிறீங்கடா. நீங்க என்ன அல்ட்ரா பாட்டுங்க தானே கம்மனு என் பாட்டை விட்டு அடிப்பீடா. பாட்டுங்களா டே கம்முனு போய் ஃப்ரீ ஃபயர் அன்இன்ஸ்டால் பண்ணுங்கடா. இந்த கேம்ல நீங்க ஒன்னும் செட் ஆகாது. மொத்தம் என்ன தேவலாம் பேசுற, மூடிட்டு ஒழுங்கா பேசுற. ஆம்பளை தாண்டா நீ வாடா. வாடா டே, நான் ஆம்பளை தானே வாடா. மொத்த தேவலாம் நீ போடா மயிறு டே. நீ சும்மா பாம்பு போறாங்க உனக்கு எல்லாம் டே ஃபர்ஸ்ட் உனக்கு பாம்பு போட்டு விளையாடுறது இல்ல. நீ அதெல்லாம் அதையே சுத்திட்டு வந்து அடிக்கிற. நீ அல்ட்ரா பாட்டு தானே. நீ என்ன பாட்டு போடா டே பாத்தீங்களா சுவிட்ச் என்னது. சரி இப்ப என்னதான் உங்களுக்கு வேணும். இப்ப என்ன டே நீ சுவிட்ச் வந்து அடிச்சுப்பீங்க. நீ அல்ட்ரா பாட்டுன்னு சொல்ற, அது ஒத்துக்க மாட்டேங்குது. பாட்டுங்க தான்டா. அப்ப வீட்டுக்குள்ள அடிச்சா அது சுத்திட்டு வந்து அர்த்தமா? பாட்டுங்களா உங்க சுத்திட்டு வந்து அடிச்சுட்டு எங்களுக்கு பாட்டு கூதி யாரா போன பண்றாங்க. நீ ஆம்ல இருந்து பேசுற பாடா பாட்டு கூதி தேவலாம் பேசிட்டு நான் தோத்துட்டு பேசுறேன் தோக்க பேச. நீ என்ன புண்ட சுத்திட்டு வந்த என்ன பாட்ட நீ தானே உம்மல என்ன தேவடப்பையா நானா சுத்திட்டேன். டே ஆம்பளை பொண்ணு பேசு. ஆமாடா ஃப்ரீ ஃபயர் தானே விளையாடுற. நீ என்ன புடுங்குறியா? ஒழுங்கா பேச வாய் திட்டு பேர எங்க ஆளு வேற ஒருத்த ஓம்பு கொடுக்கணும்னு ஒண்ணு சொல்றான். என்ன பண்ற? போடாடே பாட்டுங்களா உங்க அம்மா ஏன்ட்ட விடுறியல்ல. என்னதான் தேவலாம் பேசாத. நமக்கு நம்ம வீட்டுல ஏக்குறீங்க இல்லுகிற நீ தேவலாம ப்ரோ. ஃபர்ஸ்ட் நீ யாரு கிட்ட பேசுன? நீ தான் கிட்ட பேசுன. என்னடா என்ன வேணும் கேக்குறீங்களா? சரி ஓகே ப்ரோ, இது சும்மா ஒரு பிராங்க் தான் ப்ரோ. ஓகேவா ப்ரோ? என்ன உங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டாரா? உங்க ஃப்ரெண்டு இதை சொல்லிட்டாரா? இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தன இல்ல ப்ரோங்கிறீங்களே, ஒருவேளை உங்க ஃப்ரெண்டு இது ஃபர்ஸ்ட் பிராங்க் பண்ணதாவே சொல்லிட்டாராங்கிறேன்.